everyone, welcome back to our channel sathyasupersamayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னா மசாலா பொரி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துட்டு அதுல 1 கப் பொரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கேரட் கிரேட் பண்ணது, சின்ன சின்னதா கட் பண்ண அரை தக்காளி, பொடி பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், வறுத்த நிலக்கடலை, அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கறி மசாலா பவுடர், கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இந்த ரெசிபிக்கு மற்ற ஆயில் விட கோகோனட் ஆயிலோட டேஸ்ட்டு தான் நல்லாயிருக்கும். கடைசியாக இந்த வெங்காயம், தக்காளி, கேரட்கெல்லாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஆட் பண்ண இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பொரி ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக். இது நீங்கள் ரொம்ப குவிக்காக ரெடி பண்ணிடலாம் அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது நம்மளோட சுவையான மசாலா பொரி சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்யா சூப்பர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். சத்யா சூப்பர் சமையல் பாருங்கள். சூப்பராக சமைங்க, சூப்பராக சாப்பிடுங்க. பாய்.